ஹாய் ப்ரோ, எல்லாருக்கும் இனி ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ஆயுத பூஜைனால நம்ம வீட்டில் ஒதுங்கி வச்சுட்டு இருப்போம். வாங்க நம்ம மொட்டை மாடி போகிறோம், அங்கே ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வெல்கம் டு மொட்டை மாடி மாமி. இப்போ என்ன இருக்குன்னா பிரிட்ஜில் எல்லாம் என்ன வச்சுருப்பாங்க, காய்கறி பழம் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க என்ன வளர்க்கணும் பிரிட்ஜுக்குள்ள. பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபிஷ்ஷே வளர்த்துட்டு இருக்கோம். அந்த ஃபிஷ்ஷு பேர் வந்து ஆஸ்காரு. இது நாங்கள் ஒரு 1.5 வருஷமா மீன் வளர்த்துட்டு இருக்கோம். இந்த மீன் வந்து நல்லா பெருசாக வளருதுங்க. அதுக்கு வந்து மீன் தொட்டி கிடைக்கல. சரி, ஒரு 100 ரூபா பட்ஜெட்டில் ஒரு பிரிட்ஜை வாங்கி ஒரு ஃபிஷ் டேங்கர் செட்டப் ரெடி பண்ணிட்டோம். இப்போ அது கிளீனிங் தான் பார்க்க போகிறோம். தொட்டி கழுவியாச்சு. அப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம மீன் தொட்டி மோட்டர் போட்டுட்டு உப்பு இருக்குல்ல, கல் உப்பு, இதை கொஞ்சம் தேவையானாலும் நம்ம போட்டுக்கணும். ஏன்னா அப்புறம் தான் அந்த மீன் தொட்டியில் கிருமி எல்லாமே இதாகும். நாங்கள் மருந்து எதுவுமே போடலை இது வரைக்கும். கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறோம் மீன் தொட்டி இதுக்கு. அது கழுவி முடிச்சோன்னா இந்த உப்பு போட்டால் போதும் கொஞ்சம். நம்ம மீனை விடுறதுக்கு முன்னாடி 2 தண்ணியோட டெம்பரேச்சரும் கரெக்டாக பார்க்கணும். ஏன்னா இந்த தண்ணி ரொம்ப கூலிங்காக இருக்குது, இது இன்னும் கூலிங் ஆகலை. ஏன்னா அப்புறம் தான் மீனோட டெம்பரேச்சர் செக் பண்ணி மீன் உள்ள விடணும். ஓகேவா? வாட்ச் எல்லாம் கொண்டு வீட்டுக்கு போகலாம்.